அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜும்மிஸ் கிச்சன். ஜும்மிஸ் கிச்சனில் தீபாவளி ஸ்பெஷலாக சூப்பரான ஸ்வீட் செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுக்கு முன்னே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட்டு, சட்டுன்னு உடனே செய்யக்கூடியது. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். 1 கப் கடலை மாவு சேர்த்துடலாம். அது கூட சேர்த்து கொஞ்சம் மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்ல மணம் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். சூப்பராக மணம் வந்துக்கிட்டுருக்கு. கடலை மாவும் நெய்யும் சேர்ந்த மணம் ரொம்ப நல்லா வந்துக்கிட்டுருக்கு. மணம் வர அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இதுக்கு 1 கப் பால் சேர்த்துக்கிறேன். 1 கப் சர்க்கரையை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். பால் 1 கப் சேர்த்துக்கிறேன். அதோட நீங்கள் 1 கப் சர்க்கரைனா ரொம்ப இனிப்பாக இருக்கும். 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து கட்டி இல்லாமல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாம். ரொம்ப சிரமப்படாமல் சீக்கிரமே செய்யக்கூடிய ஸ்வீட் இது. ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நல்லா திக்காக ஆகிட்டுருக்கு. மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கிளறணும். கடாயில் நல்லா ஒட்டாமல் நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கடாயிலேருந்து உருண்டு திரண்டு ஓடிட்டுருக்கு பாருங்கள். ஸ்வீட்டு ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இதுக்கு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. நல்லா நெய்யிலே நல்லா ஸ்வீட் ரெடி ஆகிருக்கு. வறுத்துட்டு சேர்த்ததுனால ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். கடலை மாவு வறுத்து சேர்த்ததுனால ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றிடலாம். நல்லா சமப்படுத்திடலாம். ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எல்லோ கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. கட் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட்டை தீபாவளிக்கு செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். தேங்க்யூ.